ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டிசி ஜென்ரேட்டர் பற்றி பார்க்க போகிறோம். டிசி ஜென்ரேட்டரில் நிறைய விதமான பார்ட்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து யோக் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா மிஷினோட பாதுகாப்பு கவராக யூஸ் ஆகுது. அடுத்தது ஃபீல்டு வைண்டிங், அதை சுற்றியுள்ள காப்பர் வைண்டிங்கை தான் நம்ம ஃபீல்டு வைண்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஆர்மச்சூர் வைண்டிங், இது வந்து சிலிக்கான் ஸ்டீலால் தனித்தனி தகடுகளாக ஆக்கப்பட்டிருக்கும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காமுடேட்டர் வந்து டிசி ஜெனரேட்டரில் இன்டியூஸ்ட் ஆகக்கூடிய வோல்டேஜ், அதாவது ஏசியை வந்து டிசியாக மாற்றக்கூடியது. அடுத்தது வந்து ப்ரஷ் வந்து வோல்டேஜை கலெக்ட் பண்ணி எக்ஸ்டர்னல் லோடுக்கு அனுப்பும். அடுத்தது பியரிங், மோட்டரோட ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்காக பியரிங் வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்தது எண்டு கவர், ஜென்ரேட்டரோட பாதுகாப்பு கவராக தான் இது யூஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.